அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பேஸ்மெண்ட் வெண்டிலேஷன் சிஸ்டம், அதாவது கார் பார்க்கிங் வெண்டிலேஷன் சிஸ்டம் வந்து எப்படி இருக்கும், ஸோ என்னென்னலாம் வந்து அதை நம்ம பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோவும் உங்களுக்கு வழியாக வந்து சேரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டிலேஷன் சிஸ்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து ஒரு 2 டைப் சொல்லுவாங்க. ஒன்று நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம். நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நம்ம வீடு இருக்குது, ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரூமுக்கு ஒரு 2 ஜன்னலாவது இருக்கும். ஏன் அந்த 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க, ஒரு ஜன்னல் போதாதா அப்படின்ற ஒரு சினாரியோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, 2 ஜன்னல் இருந்தால் தான் ஆக்சுவலாக ஒரு பக்கத்தில் வர ஏர் வந்து ட்ராவல் ஆகி இன்னொரு பக்கம் எண்டு போகும். ஸோ அப்போ ஒரு ஏர் சர்க்குலேஷன் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமோ இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், அவங்க வந்து அந்த ஒரு ஏர் ஃப்ளோவுக்காக ஜன்னல்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம்னா எதுவுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனோ இல்லை மோட்டரோ எதுவுமே வந்து நீங்கள் கொடுக்க வேணாம். நேச்சுரலாகவே வந்து அந்த ப்ராசஸ் வெண்டிலேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். ஐ மீன் அந்த ஏர் வந்து ஒன்று ஏர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம், இல்லை வந்து ஏர் ரிமூவ் ஆகலாம், இல்லை வந்து ஏர் சர்க்குலேஷன் ஆகலாம். ஸோ அது வந்து ஈஸியாக நடந்துடும். ஸோ அது வந்து நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம். ஸோ மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த நேச்சுரல் நடக்குது இல்லை, அந்த ப்ராசஸ் வந்து நேச்சுரலாக நடக்காது. ஸோ நேச்சுரலாக நடக்காத இடத்துல நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃப்ரெஷ் ஏர் ஃபேனோ இல்லை ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனோ இல்லை ஒரு ஜெட் ஃபேனோ இதெல்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் வந்து அந்த ப்ராசஸ் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம். ஓகே, ஸோ 2 சிஸ்டம் தான், நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம் அண்ட் மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம். நேச்சுரல் வெண்டிலேஷன்னா எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வெண்டிலேஷன் அந்த ஒரு ஏர் எக்ஸ்சேஞ்ச் ஆகிற ஏர் வந்து ரிமூவ் ஆகிறது வந்து நடக்கும், ஏர் சர்க்குலேஷன் நடக்கும். அது வந்து நேச்சுரல். ஸோ அதுக்கு எந்த ஒரு பவர் சப்ளை எதுவுமே தேவையில்லை. ஓகே, பட் ஆனால் மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ஒரு எலக்ட்ரிக்கல் பவர் தேவை, அதுக்கு ஒரு தனி ஒரு ஃபேன்ஸ் தேவை. ஸோ அதெல்லாம் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு டாபிக் வந்து கார் பார்க்கிங்கோடைய வெண்டிலேஷன் சிஸ்டம். ஸோ கார் பார்க்கிங் வெண்டிலேஷன் சிஸ்டம் அப்படின்னா ஜென்ரலாக இப்போ இருக்கிற சினாரியோவில் உங்களுக்கே தெரியும், பில்டிங் வந்து எவ்வளோ ஹைட்டு பண்ணாலும், ஸோ கார் பார்க்கிங்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பில்டிங் வந்து ஒரு 10 ஃப்ளோர் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 ஃப்ளோர் ஆக்குபெண்ட் வர எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார் தான் மோஸ்ட்டாக எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அப்போ எடுத்துகிட்டு வர சினாரியோவில் என்னன்னா, கார் பார்க்கிங்கில் வெஹிக்கிள் எடுத்து வரும், 2 வீலர் எடுத்துகிட்டு வரும். ஸோ 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் இதெல்லாம் வந்து பேஸ்மெண்ட்டுக்கு பேஸ்மெண்ட் 1, பேஸ்மெண்ட் 2, பேஸ்மெண்ட் 3, பேஸ்மெண்ட் 4 அந்த மாதிரி சொல்லி அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சினாரியோவில், அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற சினாரியோவில் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, என்ன சொல்கிறது, பேஸ்மெண்ட் போக போக இப்போ ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் 1 வருதுன்னா காரோட என்ட்ரி பாயிண்ட் கரெக்டுங்களா, அப்போ அங்கே என்னென்னா ஒரு ஏர் என்ட்ரி பாயிண்ட் இருக்கும், எக்ஸிட் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் 2, பேஸ்மெண்ட் 3, பேஸ்மெண்ட் 4லாம் போகும்போது ஐ மீன் அந்த ஏரோட என்ட்ரி பாயிண்ட் கூட இருக்காது, ரொம்ப டார்க்காக இருக்கும், வெண்டிலேஷனுக்கான சான்சஸே இருக்காது. பேஸ்மெண்ட் 1ல ஒரு இன்லெட் ஏர் என்ட்ரி பாயிண்ட்டுக்கான ஒரு ப்ரொவிஷனாவது இருக்கும். பேஸ்மெண்ட் 2, பேஸ்மெண்ட் 3, பேஸ்மெண்ட் 4லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கம்ப்ளீட் வந்து வெண்டிலேஷனே சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து வெண்டிலேஷன் சிஸ்டம் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு நினைப்போம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரை வந்து ரிமூவ் பண்ணுறதோ இல்லை வந்து ஏர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதோ அப்படின்றது தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக வெண்டிலேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ பேஸ்மெண்ட் போகிறீங்க, கார் பார்க்கிங் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்னல ஃபஸ்ட்டு சினாரி பேஸ்மெண்ட் 1 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காரோட என்ட்ரி பாயிண்ட்ன்றதால ஏர் நேச்சுரல் ஏருக்கான ஒரு இன்லெட் கிடைச்சிருது. ஸோ அதை நீங்கள் வெளியில் கொண்டு போகணும். ஸோ அப்போ வெளியில் கொண்டு போனால் என்ன பண்ணுவாங்க, அதோட எக்ஸிட், அதோட கார்னரில், அந்த பேஸ்மெண்ட் 1ஓட கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா டக்ட் எக்ஸாஸ்ட் ஃபேன், அதாவது அங்கங்கே டக்ட் இருக்கும். அந்த டக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஏரெல்லாம் வந்து சக் பண்ணிவிட்டு வெளியில் வந்து எக்ஸாஸ்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது டக்ட் சிஸ்டம் இருக்குது, டக்ட்லெஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ டக்ட் சிஸ்டம் அப்படின்னா அது கன்வென்ஷனல் ரொம்ப ஓல்டு டைப்பு. நிறைய பேர் வந்து அந்த டக்ட் சிஸ்டத்தில் வந்து ஃப்ரெஷ் ஏர் கொண்டு வர்றதோ இல்லை எக்ஸாஸ்ட் பண்ணுறதோ வந்து நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த டக்ட்டை நீங்கள் வந்து ரூட்டிங்கு, அப்புறம் அந்த டக்ட் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காரோட அக்சஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு கிளியரன்ஸ் கிடைக்காது. கார் உள்ளே போடுறதுக்கு கொஞ்சம் ஹைட்டான காராக இருந்தால் அந்த இதில் கிளியரன்ஸ் இருக்காது. அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர சினாரியோவில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டக்ட்லெஸ் வெண்டிலேஷன் சிஸ்டம் தான் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. டக்ட்லெஸ் அப்படின்னா என்னென்னா ஒன்றும் கிடையாது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஃப்ளோர் மவுண்டட் ஒரு ப்ளோயர்ஸ் வந்து வச்சுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளோயர்ஸ் வித் அது வந்து ஃப்ரெஷ் ஏர் வந்து சக் பண்ணி உங்களுக்கு அமிச்சிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதான் வந்து ஒரு ரூம்னு வச்சுக்கோங்க. இந்த கார்னரில் வந்து ஃப்ரெஷ் ஏர் வச்சுருப்பாங்க, அந்த கார்னரில் எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருப்பாங்க. ஸோ ஃப்ரெஷ் ஏர் என்ன பண்ணுன்னா ஃப்ரெஷ் ஏரை வந்து உள்ளே வந்து சக் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாஸ்ட் என்ன பண்ணுன்னா அது அந்த ஏரை வந்து ரிசீவ் பண்ணி எடுத்து அமிச்சிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, பேஸ்மெண்ட் அப்படின்னா
இதோட ஃபோர்ஸ், அந்த ஃப்ரெஷ் ஏரோட ஃபோர்ஸ் அண்ட் இந்த எக்ஸாஸ்டோட ஃபோர்ஸ், அதுலேயே வந்து இந்த விஷயம் முடிஞ்சிடும். ஆனால் ரொம்ப லாங், பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப லாங் இருக்குது, பேஸ்மெண்ட் 1 லாங் இருக்குது, பேஸ்மெண்ட் 2 லாங் இருக்குது. அந்த மாதிரி சினாரியோவில் இங்கேருந்து ஃப்ரெஷ் ஏர் உள்ளே வந்துடும், எக்ஸாஸ்ட்டு வெளில போயிடும். அப்போ இன்பிட்வீன் இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, இன்பிட்வீனில் இருக்கிற அந்த ஏரை வந்து இங்கேருந்து டிரான்ஸ்மிட் பண்ணி அங்கே கொண்டு போகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டக்டாக இருந்ததுன்னா டக்ட் நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடம் எங்கெங்கே வேணும் வச்சுருவீங்க. ஸோ டக்ட் இல்லைன்னா டக்ட்லெஸ் சிஸ்டம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜெட் ஃபேன்ஸ். ஸோ ஜெட் ஃபேன்ஸ் வந்து அங்கங்கே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஜெட் ஃபேன் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரே டைரக்ஷன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கால்குலேஷன் போட்டுலாம் பார்ப்பாங்க. ஸோ எப்படி எந்தெந்த இடத்துல ஜெட் ஃபேன் வந்து கொடுக்கணும், அது வந்து எப்படி ஏர் ஃப்ளோவை சக் பண்ணி அங்கே எண்டில் போய் கொடுக்கும். ஸோ எல்லா விஷயமும் வந்து ப்ராப்பராக பண்ணிவிடுவாங்க. சரிங்களா, இது நான் சொல்கிறது வந்து டக்ட்லெஸ் வெண்டிலேஷன் சிஸ்டம். ஓகே, டக்ட் வெண்டிலேஷன் சிஸ்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜெட் ஃபேன்லாம் வராது. அவங்க நார்மலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஏர் ஃபேன்லேருந்து டக்ட் எங்கெங்கெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஏர் கொடுக்கணுமோ த்ரூ அவுட் அந்த பேஸ்மெண்ட் ஃபுல்லாக வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து எக்ஸாஸ்ட் எடுக்கணுமோ அதே மாதிரி த்ரூ அவுட் அந்த இதில் வந்து ஓப்பனிங் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரிங்களா, டக்ட் மூலிமா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஃப்ரெஷ் ஏர் அண்ட் எக்ஸாஸ்ட் டக்ட்லெஸ் சிஸ்டத்துக்கு தான் யூனிட் மட்டும் தான் இருக்கும். ஃப்ரெஷ் ஏர் யூனிட் இருக்கும் அண்ட் எக்ஸாஸ்ட் யூனிட் இருக்கும். இன்பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் ஃபேன் இருக்கும். அந்த ஜெட் ஃபேன் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி போகணும். ஸோ ஆக்சுவலாக எதுக்கு இது வந்து பேஸ்மெண்ட்டில் நிறைய பேருக்கு ஏன் பேஸ்மெண்ட்டில் ஏன் நான் வெண்டிலேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் ஹசார்டஸ் கேஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஹிக்கிள் ஓட்டிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கார்பன் மோனாக்சைடுன்னு சொல்லுவோம். ஸோ கார்பன் மோனாக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹசார்டஸ் கேஸஸ். கார்பன் டை ஆக்சைடு வந்து இட் இஸ் நாட் மோர் ஹசார்ட் கம்பேர் வித் கார்பன் மோனாக்சைடு. ஸோ CO2 வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ தான். பட் அதோட PPM லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும் போது உங்களுக்கு இஷ்யூ வரும். பட் ஆனால் இந்த CO கார்பன் மோனாக்சைடு இருக்குது தெரியுங்களா. ஸோ வெஹிக்கிள்லேருந்து வர அந்த கார்பன் மோனாக்சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ஒரு ஹசார்டஸ் கேஸஸ் அப்படின்னுவோம். ஸோ அது மட்டும் இல்லை, வேறு என்னென்ன ஹசார்டஸ் கேஸஸ்லாம் வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி வெளியே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ உள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் அப்படின்னா அந்த கார் பார்க்கிங்கில் வந்து மினிமம் ஒரு காரை பார்க் பண்ணிட்டு நடந்து வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 2 வீலர்ஸை வந்து பார்க் பண்ணிட்டு நடந்து வரதாலும் சரி, இந்த மூமெண்ட் அந்த ஒரு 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 5 மினிட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலே வந்து உங்களுக்கான நிறைய வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வர எல்லா ஹைரைஸ் பில்டிங்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிலேஷன் சிஸ்டம் அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இந்த நான் சொல்கிற அந்த ஜெட் ஃபேன் இருக்குது தெரியுங்களா, அந்த ஜெட் ஃபேன் வந்து இட் இஸ் ரன் பேஸ்ட் ஆன் தி கார்பன் மோனாக்சைடு லெவல். ஸோ ஒரு லெவல் வந்து நம்ம செட் பண்ணிடுவோம், அந்த லெவலை பேஸ் பண்ணி அந்த ஜெட் ஃபேன்ஸ் வந்து ரன் ஆகும். அந்த ஜெட் ஃபேன்ஸ் வந்து ரன் பண்ணி உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ் ஏர் அந்த எக்ஸாஸ்ட் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். சரிங்களா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, 2 விஷயம் தான் நம்ம நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று நேச்சுரல் வெண்டிலேஷன் சிஸ்டம், மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் சிஸ்டம், அதுமாதிரி வந்து டக்ட் வெண்டிலேஷன் சிஸ்டம் அண்ட் டக்ட்லெஸ் வெண்டிலேஷன் சிஸ்டம். இப்போ வர சிஸ்டம் எல்லாமே வந்து டக்ட்லெஸ் தான். யாருமே வந்து பேஸ்மெண்ட் 1, பேஸ்மெண்ட் 2, பேஸ்மெண்ட் 3லாம் டக்ட் போட்டு எதுவும் பண்ணுறதில்ல. ஃப்ரெஷ் ஏர் யூனிட் அண்ட் எக்ஸாஸ்ட் யூனிட். ஸோ இடையில வந்து ஜெட் ஃபேன்ஸ், அந்த ஜெட் ஃபேன்ஸ் வந்து CO2 லெவலில் பேஸ் பண்ணி உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து இந்த சினாரியோ இருக்குது. இது ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். யாருமே வந்து பேஸ்மெண்ட் வெண்டிலேஷன் சிஸ்டம் எப்படி அப்படின்றத வந்து தெரியல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருந்தீங்க, இப்போ பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கிடச்சிருக்கும். பட் இதில் என்ன நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா எப்படி உங்களோட ஃபேன்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும், எவ்வளோ வந்து CO2 லெவல் இருக்கும், அது எப்படி வந்து இன்டெகிரேட் பண்ணுறாங்க ஜெட் ஃபேன் கூட. ஸோ வேறு என்னென்னலாம் கன்சிடர் பண்ணணும், என்னென்ன ஃபேக்டர்லாம் வந்து உங்கள் வெண்டிலேஷன் சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணும்போது கன்சிடர் பண்ணணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா, இதை பற்றி நம்ம வந்து 1 by 1 நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இது வந்து ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான், இன்ட்ரடக்ஷன் டு பேஸ்மெண்ட் வெண்டிலேஷன் சிஸ்டம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கே வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். ஓகே, ஸோ தேங்க்யூ. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.